வரும் 19ஆம் தேதி நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகராட்சி மக்களின் எதிர்பார்ப்புகள் என்ன என்பதை பார்க்கலாம். 156 ஆண்டுகள் பழமையான மன்னார்குடி நகராட்சியில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவது குப்பைகளை கையாளுவதில் உள்ள குளறுபடிகள்தான் என்கின்றனர் நகரவாசிகள். திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள குப்பைகள் தரம் பிரிப்பு மையத்தில் பணிகள் சரிவர நடைபெறவில்லை என கூறும் மக்கள் இதனை சீர் செய்து நகரத்தை அழகுபடுத்த வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர். நகரில் பாதாள சாக்கடை திட்டத்தை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் புதிய பேருந்து நிலையத்தை உடனடியாக அமைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்துகின்றனர். வேகமா நகர வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்களை பாதாள சாக்கடை திட்டத்தையோ பேருந்து நிலையத்தையோ மிக வேகமா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், கட்டமைப்புக்கு மன்னார்குடியை வளர்ச்சி பாதைக்கு இட்டு செல்லணும் அப்படிங்கிறது தான் பெரும்பாலான மன்னார்குடி மக்களோட மிகப்பெரிய கோரிக்கையா இருக்கு. நகர்ப்பகுதியில் உள்ள சாலைகளை சீரமைக்க வேண்டும், நகரை விரிவாக்கம் செய்யும் பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைக்கின்றனர். புதிய தலைமுறைக்காக மன்னார்குடியிலிருந்து செய்தியாளர் விஜயகுமார்.